Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா 10th standard mathsல exercise 1.1ல first fourth sum பார்க்க போறோம். fourth sumல if a equal 5,6, b equal 4,5,6, c equal 5,6,7 so that a cross a equal b cross b intersection c cross c கண்டுபிடிக்க சொல்லிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம LHS எடுத்து a cross a கண்டுபிடிக்கலாம். LHS equal a cross a. இப்போ a cross a ஓட வேல்யூ வந்து 5,6 cross 5,6 இப்போ இதை கிராஸ் பண்ணலாம் 5,5 5,6 நெக்ஸ்ட்டு 6,5 6,6 அதே ஃபஸ்ட் ஒன் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ செகண்ட் ஒன் RHS கண்டுபிடிக்கலாம். RHSக்கு B cross B இன்டர்செக்ஷன் C cross C. ஃபஸ்ட்டு B cross B கண்டுபிடிச்சிடலாம். B cross B ஓட வேல்யூ வந்து 4,5,6 கிராஸு 4,5,6 இப்போ இதை கிராஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 4,4 4,5 4,6 நெக்ஸ்ட்டு 5,4 5,5 கீழே எழுதுகிற இடம் பார்த்ததுனால 5,6 நெக்ஸ்ட்டு 6,4 6,5 6,6 இப்போ B cross B கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு C cross C கண்டுபிடிக்கலாம். C cross சியோட வேல்யூ வந்து 5,6,7 கிராஸ் 5,6,7 இப்போ இதை கிராஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். 5,5 5,6 5,7 நெக்ஸ்ட்டு 6,5 6,6 6,7 நெக்ஸ்ட்டு 7,5 7,6 7,7 இப்போ B cross Bயும் கண்டுபிடிச்சாச்சு. C cross C கண்டுபிடிச்சாச்சு. இன்டர்செக்ஷன்னா என்னன்னா இப்போ B cross Bலேயும் C cross Bலேயும் எந்த நம்பர் சேமாக இருக்கோ அதை மட்டும் எழுதிட்டு விட்டுறது தான் இன்டர்செக்ஷன். இப்போ B cross B இன்டர்செக்ஷன் C cross C. இப்போ இதில் ரெண்டில் எது சேமாக இருக்குது? 5,5 சேமாக இருக்குது, 5,6 சேமாக இருக்குது, 6,5 சேமாக இருக்குது, 6,6 சேமாக இருக்குது. இப்போ அதை எடுத்து எழுதிக்கலாம். 5,5 5,6 6,5 6,6 இப்போ ஃபஸ்ட்லேயும் செகண்ட்லேயும் சேமாக இருக்கான்னு பாருங்கள். சேமாக இருக்குது. இப்போ இந்த சம் வந்து ப்ரூவ் பண்ணியாச்சு. இப்போ கீழே என்ன எழுதணும்னா LHS ஈக்குவல் RHS ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு எழுதிக்கலாம், இல்லை ஹென்ஸ் வெரிஃபைன்னு எழுதிக்கலாம். A cross A